Hi friends, welcome to Moglur Stars. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நம்ம வீட்ல பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், மிக்ஸி இதெல்லாம் நம்ம அடிக்கடி மாத்தக்கூடிய பொருட்கள் கிடையாது. இது அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரிட்ஜ்னா வாஷிங் மிஷின் அப்படின்றது ஒரு 10 to 15 இயர்ஸ் நம்ம கண்டிப்பா வச்சு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். இது நம்ம அடிக்கடி நம்ம ரெகுலரா மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். இல்லைன்னா இப்போ ஃப்ரிட்ஜை அட்லீஸ்ட் 3 மந்த்ஸ் கொஞ்சம் நம்ம டீப் கிளீன் பண்ணலன்னா உள்ள பார்த்தீங்கன்னா வைக்கிற திங்ஸ் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதாவது ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ண உடனே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல் வரும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக நம்ம ஃப்ரிட்ஜை டீப் கிளீன் ஒன்ஸ் பண்ணி ஆகணும். வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கணும். இன்கேஸ் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏதாவது கொட்டிடுச்சுன்னா நம்ம எடுக்கும்போது அதை உடனே நம்ம க்ளீன் பண்ணிடணும். இல்லை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாஷிங் மிஷின் அப்படி தான். நம்ம 6 மந்த்ஸ் அட்லீஸ்ட் 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம வாஷிங் மிஷினை கூட நம்ம டீப் கிளீன் கொடுக்கணும். இந்த டைம் நான் ஃப்ரிட்ஜை எப்படி டீப் கிளீன் பண்ண எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரிட்ஜுடைய ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், என்னோடய ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்குது. இப்போ நம்ம மடமடன்னு சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க திங்ஸ் எல்லாமே ஒரு பிளாஸ்டிக் பேசனில் போட்டு வச்சிடலாம். இப்போது திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில் வச்சாச்சு. இப்போ அந்த சைடில் இருக்க அந்த ரேக்ஸ் எல்லாமே கழட்டி வெளியில் வச்சிடலாம். இதை கழட்டும் போது நல்லா ஜாக்கிரதையாக கழட்டணும். இப்போ அதே மாதிரி மேலே ஃப்ரீசரையும் நம்ம ஃப்ரீசரில் இருக்க திங்ஸ் எல்லாமே எடுத்து வெளியில் வச்சு அதே போல் தான் அதில் இருக்க ரேக்ஸ் எல்லாமே கழட்டி வெளியில் வச்சிடலாம். இப்போ இந்த ட்ரேவெல்லாம் நீட்டாக நம்ம சுத்தமாக சோப் பவுடரில் இல்லை சோப்பு இல்லை சோப் பவுடரை யூஸ் பண்ணி நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இதை தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்க நாரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த கீரைலாம் விழாத மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஸ்டீல் நாரெல்லாம் போட்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கீரைலாம் விழும். பாருங்கள், இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கேன். நல்லா பலன்ட்டு இருக்குது பாருங்கள். என் பையனுக்கு இது எதையாச்சும் பண்ணிடணும் அப்படின்ற நினப்போடையே சுற்றிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ட்ரை கிளாத் எடுத்து நல்லா வீடு பெருக்கிற மாதிரி எல்லாம் மேலே கீழே எல்லாமே ஃப்ரிட்ஜு மேலே மேட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அதெல்லாம் எடுத்து நம்ம நல்லா சுத்தம் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு மெயின் மேட்ரு இதுதான் பாருங்கள். வினிகர், ஒரு சின்ன டம்ளர் வினிகரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 பாக்கெட் பேக்கிங் சோடா ஆட் பண்ண போகிறேன். அதாவது நம்ம நார்மல் சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ஒரு 5 ரூபா பாக்கெட் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். நல்லா நுர பொங்கி வருது. இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் அதில் டிப் பண்ணி எடுத்து நம்ம நல்லா தொடச்சி விட்டோம்னா அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த கெட்ட வாடையெல்லாம் இருக்கவே இருக்காது. வினிகரும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா யூஸ் பண்ணுறதுனால கெட்ட வாடையெல்லாம் போயிடும். அடிக்கடி நம்ம தண்ணி மாற்றிக்கிற மாதிரி புழிஞ்சு நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம நீட்டாக தொடச்சி விட்டுறலாம். ஏன்னா நம்ம அடிக்கடி துடைக்க போகிறதில்ல. ஸோ ஒன்ஸ் டீப் க்ளீன் பண்ணும்போது ஒரு 2-3 முறை நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குகளில் நல்லா ஏதாவது போய் மாட்டிகிட்ருக்கோம். இந்த பவுடரெல்லாம் ஒழுங்காக சீல் பண்ணி வைக்காததெல்லாம் அதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டு ப்ரஷ்ஷை வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். நல்லா நீட்டாக வெளியில் வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த இருக்கில் சுத்தம் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ப்ரஷ் வச்சு சுத்தம் பண்ண முடியல. ஸோ துணிக்குள்ளே கத்தியை வச்சு இழுத்து எடுத்துக்கிட்டால் நல்லாவே அழுக்கு இருந்துச்சு. ஸோ 2-3 முறை அதை சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன்.
இதோட 2 டைம் வந்து வினிகர் தண்ணியில் வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஒரு நல்ல ஒரு ட்ரை கிளாத் எடுத்து ஆல்ரெடி தொடச்ச மேலே ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாமே நம்ம நல்ல நீட்டாக ட்ரை கிளாத்தில் தொடச்சி எடுத்துடலாம். அப்படி தொடச்சி எடுக்கும்போது தான் பாருங்கள் மேலே அந்த ரப்பரில் கொஞ்சம் அழுக்கு இருந்துச்சு. அதாவது அழுக்குன்னா பாசி எல்லாம் இல்லைங்க, ஏதோ தூசி உட்காந்துருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதையும் நம்ம வந்து பல் விளக்குற ப்ரஷில் வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். நல்லா சுத்தமாகிடுச்சு. இப்போ வந்து சேம் அந்த வினிகர் கிளாத்லேயே வந்து நம்ம தொடச்சி எடுத்தோம் பாருங்கள், நல்லா நீட்டாக ஆகிடுச்சு. அப்படியே அதை ட்ரை கிளாத்லேயே தொடச்சி எடுத்துட்டா மேல் கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக நல்லா சுத்தமாகிடுச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ கீழே வரலாம். கீழேயும் சேம் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து வினிகர் டிப் பண்ணி அந்த துணியில் வந்து தொடச்சி எடுத்துடலாம். நான் நல்லாவே 2-3 முறை நல்லா வினிகரில் டிப் பண்ணி தொடச்சி விட்டேன். ஏன்னா நம்ம அடிக்கடி செய்ய வேண்டிய வேலை கிடையாது இது. ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு டைம் செய்கிறதுனால நல்லா செய்யும்போதே நல்லா நீட்டாக செஞ்சு எடுத்துடணும் நம்ம. இப்போ சேம் ட்ரை கிளாத் எடுத்து நம்ம நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம். இப்போது நீட்டாக தொடச்சி முடிச்சிட்டோம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டு, ஃப்ரிட்ஜுக்கு ஸ்டாண்டு வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேம் அந்த ப்ரஷ்ஷில் வந்து நம்ம வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இழுக்க இழுக்க நல்ல தூசியெல்லாம் அழகாக வந்துடுச்சு. பாருங்கள், கீழே பார்த்தா தெரியுது எவ்வளோ தூசி கீழே விழுந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போது நம்ம ஃப்ரீசர் செக்ஷனையும் கீழ்ப்பகுதியும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு மேலே அதே மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு மேல் பகுதியெல்லாம் நம்ம துடைக்கும் போது அந்த வினிகரில் டிப் பண்ணி துடைக்கக்கூடாது. ஏன்னா வந்து பெயிண்டிங் வந்து ஃபேட் ஆயிரும்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபுல்லாக தொடச்சி முடிச்சுட்டு ஒன்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா பளிச்சுன்னு இருக்குது. வாவ்! இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவி காய வச்ச இந்த ட்ரேயெல்லாம் நல்ல ஒரு ட்ரை கிளாத் எடுத்து நம்ம வந்து பாருங்கள் நல்ல ட்ரையாக இருக்க ஒரு டவலை வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், அதே மாதிரி எல்லாத்தையும் தொடச்சி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த இடத்துல பிரேக் ஆகிருக்கு. இதுக்கு எப்படி பிரேக் ஆச்சுன்னா, நான் ஃப்ரிட்ஜு வாங்கி பாருங்கள் 1 மாதத்துல இது பிரேக் ஆகிடுச்சு. எப்படின்னு சொல்கிறேன்.
பாருங்கள், நான் என்ன பண்ணேன்னா ஒரு வெயிட்டான ஒரு டப்பாவை தூக்கி இங்கே வச்சதுனால பாருங்கள் இந்த இடத்துல கேப் இருக்குல்ல, இந்த இடத்துல கேப் இருக்குது. ஸோ இது உள்ளே இப்படி அணுகும்போது உடஞ்சது. அது அந்த மாதிரி பிரேக் ஆனதுலேருந்து பாருங்கள் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் மூடையை எடுத்து நாங்கள் சப்போர்ட்டுக்காக வச்சுருக்கேன். பாருங்கள் இப்போ என்ன வெயிட் வச்சாலும் உள்ளே அணுகாமல் அந்த மூடி மேலேயே இருக்கும் அந்த ட்ரே. இப்போது நல்ல ஒரு ஃபைனல் லுக்கு நம்ம பார்த்துடலாம். நல்ல அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போது சுத்தம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் என்னென்ன திங்ஸ் எப்படி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஓகே, நம்ம க்ளீன் பண்ணி நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், மேல் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் இந்த பாக்ஸில் வந்து நம்ம ஓப்பன்டு பாக்கெட்ஸ் எல்லாம் வந்து இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். மற்றபடி பெரிய பாக்கெட்டெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி கிளிப் போட்டு ஏர்டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு நம்ம வச்சிட்டோன்னா நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணது இன்னும் மீதி இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். வெளியில் வச்சா பூச்சி வண்டெல்லாம் வரும். ஸோ இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா டெய்லி வந்து பால் ஆடை எடுத்து வச்சுருவேன் நெய் செய்யறதுக்காக. அதுக்கப்புறம் இந்த பக்கம் டோரில் பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஸ்பைசஸ், கிராம்பு, ஏலக்காய், பட்டை இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலை இந்த இங்கே வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா சீரகம், ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணாததெல்லாம் இந்த டோரில் வச்சுருக்கேன். இவ்வளோ தான் மேலே செக்ஷன். இப்போ அப்படியே கீழே ஓப்பன் பண்ணோன்னா இதில் பார்த்திங்கன்னா நான் இஞ்சி வச்சுருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து நிறைய இருக்குன்னா பாருங்கள் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணால் நமக்கு ஸ்பேஸும் மிச்சம் ஆகும். பாருங்கள் இதில் வந்து நிறைய மிளகு இருந்ததுனால மிளகு இதில் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள் நமக்கு ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பால் இருந்தது, தயிர் கொஞ்சம். இது எப்பயுமே பாலும் தயிர்க்காக யூஸ் பண்ணுற இடம். இது வந்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லெமன், பச்சை மிளகாவும் கொத்தமல்லியும் இதில் போட்டு வச்சுருக்கேன். அப்படியே கீழே வந்தோன்னா சீரகம் வெளியில் வச்சா பூச்சி வண்டு வந்துடும். அதனால் பாருங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு நம்ம டிமார்ட்டுக்கெல்லாம் போனோன்னா சீரகம் கொஞ்சம் கம்மி விலையில் கிடைக்கும். அப்போ ஒரு 1/2 கிலோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஒரு 6 months வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் சீரகம், வெந்தயம், பாருங்கள் திராட்சை, அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதாம் இருக்குது. இதில் வந்து கொப்பரை தேங்காய் ஒரு 3 வந்துச்சு, அதனால் இந்த மாதிரி பேக்கில் போட்டு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இந்த இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸு. இதில் வந்து கொஞ்சமாக ஊறுகாய் இருந்ததுனால ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இருக்குது. இவ்வளோ தான் கீழே செக்ஷன் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இப்படியே வந்தோன்னா டோரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேன் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வீட்டிலே அரைச்சி வச்சது. மற்றபடி சோயா சாஸு, டொமேட்டோ சாஸு, சில்லி சாஸு, வினிகரு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், டொமேட்டோ கெச்சப் இந்த மாதிரியெல்லாம் இந்த டோரில் வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா காஃபி பவுடர், அப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி இந்த கொட்டை கொஞ்சம் இருந்துச்சு, இது அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், யூஸ் பண்ணல. கொஞ்சம் புளியோகிற பாக்கெட் இருக்குது. இவ்வளோ தான் என்னோட சிம்பிளான ஃப்ரிட்ஜு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகலூர் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.